ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் டிடிஎஃப் வாசன் பண்ண சாதனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். டிடிஎஃப் ஆர்மி யாராச்சும் இந்தியா மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்காண்டி டிடிஎஃப் வாசனுக்காண்டி கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டரை கிட்டத்தட்ட மழை வெயில் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. டிடிஎஃப் ஃபேன்ஸுக்காண்டி அவர் பண்ணார். இடையில இறங்கி ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் டீ சாப்பிட்டாரு. இது வந்து யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஎஃப் வாசனோட ஆர்மிக்காக தானே செஞ்சுருக்காரு. இந்நாள் வரையிலே டிடிஎஃப் ஒரு தப்புனால அவர் பண்ண தப்பை மட்டுமே சுட்டி காட்டுற இடத்துல இப்போ தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பிடிச்சி பைக் ரைடிங்கில் இப்போ சாதிச்சுட்டு வர்றாரு நம்ம டிடிஎஃப் வாசன். 3500 கிலோமீட்டர் தாண்டிய ஒரே நம்பர்னால் நம்ம டிடிஎஃப் வாசன். இந்த டிடிஎஃப் ஆர்மி மட்டும் இதில் கமெண்ட் தெரிவிக்க விடுங்க.